அப்துல் கபூர் போன்றவர்கள் எல்லாம் இருந்த ஒரு மாநகராட்சி. அவ்வளவு மத நல்லிணக்கத்தோடு சகோதரத்தோடு பழகக்கூடிய சூழ்நிலையில் நாம் வாழ்ந்திருக்கிறோம். அதை இன்றைக்கு முற்றிலுமாக சிதைக்கிற சக்தியாக பல்வேறு அரசியல் இயக்கங்கள் தன்னுடைய பணியாற்றி வருகிறது. அதோடு நம்முடைய இஸ்லாமிய சோதர் சிலரும் அதில் பிளவுபட்டு நிற்பதை பார்க்கிற போது உண்மையிலேயே என்னுடைய நெஞ்சு வலிக்கிறது. கனத்ததையோடு சொல்லுகிறேன், உங்களை பிளவுபடுத்தி தன்னுடைய லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய சக்திகள் இந்தியாவில் உருவாகி வருகிறது. புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் என்பது இன்று நேற்று தொடங்கப்பட்டது அல்ல. இந்தியா விடுதலை வருகிற பொழுதோ இந்த முஸ்லீம் இயக்க தலைவர்கள் இந்த மண்ணிற்காக தன்னுடைய இரத்தத்தை சிந்தினார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவின் சுதந்திர வரலாற்றை இஸ்லாமியர் இல்லாமல் எவனாலுமே எழுத முடியாது. அந்த சரித்திரத்தை யாராலும் மாற்றிட முடியாது. அவ்வளவு பெரிய உயரிய வளருக்கு நீங்க சொந்தக்காரர்கள். இந்த நாடு விடுதலை பெற்றதற்கு பிறகு அபுல் ஆசாத் அவர்கள் கல்வி அமைச்சராக பொறுப்பேற்றுதான் இந்த நாட்டிலே எழுத்துரிமையை ஏற்றி வைத்தார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே இவற்றை எல்லாம் நீங்கள் சிந்தனை செய்து பார்க்கிற தேர்தல் தான் இந்த உள்ளாட்சி தேர்தல். அப்படிப்பட்ட இயக்கங்கள் அப்படிப்பட்ட பிரதிநிதிகள் வந்தால்தான் நாம் அமைதியாக வாழ முடியும். அந்த அமைதி வாழ்வு வந்தால்தான் இந்த மாநகராட்சி வளர்ச்சி பெற முடியும். அந்த வளர்ச்சி பெறுகிற பொழுது அந்த வளர்ச்சி திட்டங்களை உங்கள் பகுதியில் வந்து சென்றடைய வேண்டும் என்று சொன்னால், இந்த நல்லிணக்கம் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று சொன்னால், அருமை சகோதரி மும்தாஜ் அவர்களுக்கு ஏணி சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்கிறேன். உங்கள் மத்தியிலே இப்போது மாண்புமிகு அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் மத்தியிலே வாக்களை கேட்பார்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, பேரன்பு கொண்ட வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற 19ஆம் தேதி உள்ளாட்சி தேர்தல். உங்களுக்காக பணிபுரிய ஒரு கவுன்சிலரை தேர்ந்தெடுக்க போகிற மிக முக்கியமான தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் வேட்பாளராக திருமதி மும்தாஜ் அவர்கள் போட்டியிடுகிறார். நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதியோடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் மும்தாஜ் அவர்கள். அவருக்கு நீங்கள் ஏணி சின்னத்தில் வாக்களித்திட வேண்டும். ஆளுகின்ற கட்சிக்கு ஆதரவான ஒரு வேட்பாளர் வெற்றி பெறும்போதுதான் நம்முடைய பகுதிக்கு பல்வேறு திட்டங்களை அரசு நிதியிலிருந்தோ, மாநகர நிதியிலிருந்தோ, கனிமொழி அக்கா எம்பி நிதியிலிருந்தோ, எம்எல்ஏ நிதியிலிருந்து பெற்று தந்திட முடியும். ஆகவே நீங்கள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக, ஆளுகின்ற அரசுக்கு ஆதரவான ஏணி சின்னத்தில் வாக்களியுங்கள்.